கர்நாடகாவில் காதலியின் தோழிக்கு ஹேர் டிரையரில் வெடிகுண்டு வைத்து கிஃப்ட் அனுப்பிய காதலனை போலீசார் கைது செய்துள்ளனர். தோழிக்கு விரித்த சாவு வலையில் காதலியே பலியாடாக சிக்கிய சம்பவம் குறித்த விரிவான செய்தி தொகுப்பை பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மாவட்டம் இலகல் நகரில் பசவராஜேஸ்வரி என்பவர் வசித்து வருகிறார். இவர் மறைந்த இராணுவ வீரரின் மனைவி ஆவார். இவரது நெருங்கிய தோழி சசிகலா அவரது வீட்டின் அருகிலேயே வசித்து வந்தார். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு தோழி சசிகலாவுக்கு மர்ம நபர் ஒருவர் தனியார் கொரியர் சர்வீஸ் மூலம் பார்சல் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அன்று சசிகலா ஊரில் இல்லாததால் பசவராஜேஸ்வரிக்கு போன் செய்து பார்சலை வாங்கி வைக்குமாறு சசிகலா கூறியிருக்கிறார். பார்சல் கைக்கு வந்ததும் அதில் என்ன உள்ளது என்று திறந்து பார்க்குமாறு சசிகலா கூறவே பசவராஜேஸ்வரியும் பார்சலை திறந்து பார்த்துள்ளார். அதில் புதிய ஹேர் டிரையர் ஒன்று இருந்துள்ளது. அதிலுள்ள ஆபத்தை உணராத பசவராஜேஸ்வரி அதனை மின்சாரத்தில் இணைத்து இயக்கி பார்க்கும் ஆர்வத்தில் சுவிட்சை ஆன் செய்துள்ளார். சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரே நொடியில் அந்த ஹேர் டிரையர் வெடிகுண்டு போல வெடித்து சிதறி உள்ளது. இதில் பசவராஜேஸ்வரியின் கைகள் இரண்டும் பெரிதும் பாதிக்கப்பட்டு துண்டுகளாக சிதறி உள்ளன. வலியால் அலறி துடித்த பசவராஜேஸ்வரியின் சத்தம் அக்கம் பக்கத்தினருக்கு கேட்டுள்ளது. பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் பசவராஜேஸ்வரியை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பசவராஜேஸ்வரியின் கணவர் இராணுவ வீரராக பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு அவர் உயிரிழந்ததாக தெரிகிறது. அதன் பின்னர் கிரானைட் குவாரியில் பணிபுரியும் சரணப்பா ஷீலவந்த் என்பவரை சந்தித்து அவருடன் பசவராஜேஸ்வரி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த தோழி சசிகலா இது தகாத விஷயம் என்றும் இந்த தவறான பழக்கத்தை கைவிட்டுவிட வேண்டும் என்றும் அறிவுரை கூறியுள்ளார். இதனால் பசவராஜேஸ்வரி சரணப்பாவை சந்திப்பதை நிறுத்தியுள்ளார். தனது காதலுக்கு காதலியின் தோழியே முட்டுக்கட்டையாக இருப்பதை அறிந்த சரணப்பா தோழி சசிகலா மீது கொலை வெறி அடைந்துள்ளார். மேலும் சசிகலாவை தீர்த்து கட்ட சரணப்பா முடிவு செய்து தான் வேலை பார்க்கும் கிரானைட் குவாரியிலிருந்து டெட்டனேட்டர் மற்றும் வெடிபொருட்களை திருடிக் கொண்டு வந்துள்ளார். பின்னர் அதனை ஹேர் டிரையரில் மின் இணைப்பு கொடுத்தால் வெடிக்கும் வகையில் பொருத்தி தயார் செய்துள்ளார். இந்த ஹேர் டிரையர் வெடிகுண்டை சசிகலாவின் வீட்டு முகவரிக்கு பார்சலில் அனுப்பி வைத்துள்ளார். சசிகலா வெளியூருக்கு சென்றதால் அந்த பார்சல் எதிர்பாராத விதமாக சரணப்பாவின் காதலி பசவராஜேஸ்வரியின் கைகளுக்கு கிடைத்து குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சரணப்பாவை கைது செய்த போலீசார் அவர் வெடிகுண்டு தயாரிப்பது குறித்து தெரிந்து கொண்டது எப்படி என்றும் இதனை தயாரிக்க அவருக்கு உதவிய நபர்கள் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.